என்னதான் 3, 4ன்னு மல்டிமீட்டர் வச்சிருந்தாலும், நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு இரிட்டேட் ஆகுற ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த ப்ராப் ஒயர் அந்து போயிரும். ப்ராப் கன்னா பின்னான்னு கிடக்கும். அத போட்டு க்ளூவ ஒட்டி ஒயர பிச்சு சீவி, ஈவி பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இருக்குங்க. இந்த வாட்டி இதுக்கெல்லாம் ஒரு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ப்ராப் எப்பவும் போல சால்டரிங் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். சால்டரிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், இதுக்குள்ள ஒயர்ல விடுறதுக்கு முன்னாடியே ஹீட் சிங்க்க போட்டுட்டேங்க. இந்த ஹீட் சிங்க்க பின்னாடி ப்ராபோட பேக் சைடுக்கு வச்சு நல்லா டைட்டன் பண்ணிட்டேன். நல்லா ஃப்ளெக்சிபிளா இருந்துச்சுங்க. நல்லா நீட்டா இருந்துச்சு. டீசென்ட்டான லுக்கும் குடுத்துச்சு. இப்போ பாருங்க அந்த கம்பேரிசன் குடுக்குறேன். க்ளூ கன் போட்டதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸு.